கோக்கஸ் வாக்கு கொடைக்கானல் இருக்கிற ஒன் ஆஃப் தி பியூட்டிஃபுல் பிளேசஸ்ன்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்து சொல்லாங்க. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல் லேக்கில் இருந்து ஒரு 5 to 10 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1 கிலோமீட்டர் வந்து ஸ்ட்ரெச்சில் இருக்கிற ஒரு வாக்கிங் ஏரியாங்க. அந்த காலத்தில் வெள்ளக்காரன் அவன் வாக்கிங் போகிறதுக்கு போடப்பட்ட இடம். 1872ஆம் வருடம் லெப்டினன்ட் கோக்கர் என்பர் மூலிமா போடப்பட்ட இந்த இடம் வந்து அவரோட பேராலே வந்து அழைக்கப்படுதுங்க. நீங்கள் கொடைக்கானலுக்கு டூர் போனீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த இடத்த மறக்காமல் போயிட்டு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ஒரு பிளேஸ். நல்ல ஃபேமிலியோட நீங்கள் வந்து சூப்பராக வந்து ஒரு 1 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் வாக்கிங்கில் சூப்பராக வந்து பனாரமிக் வியூவில் இந்த வியூஸ்லாம் சூப்பராக வந்து நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த மாதிரி டிராவல் கண்ட்ருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சோன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருங்க, போய் பாருங்கள். பாய் மக்களே.